ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பூனைகளுக்கு மீன் சாப்பாடு எப்படி கொடுக்குதுன்னு பார்க்கலாம். மீனை நல்லா தண்ணீர் 5 நிமிஷம் வேக வைக்கணும். அதை க்ளீன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அது ஆட்டோமேட்டிக்காகவே அந்த மேலே உள்ள செதில்லாம் வெளியே வந்துடும். அதை அப்படியே எடுத்து ரிமூவ் பண்ணிவிட்டு மீனோட சதை, தலை, முள் இது எல்லாத்தையுமே அப்படியே ரைஸில் விரவிட வேண்டியது தான். ஆனால் ரைஸில் வரும்போது ரைஸோடைய குவான்டிட்டி ரொம்ப கம்மியாக இருக்கணும், மீனுடைய குவான்டிட்டி அதிகமாக இருக்கணும். அப்போ தான் அவங்க சாப்பிடுவாங்க. வெறும் ரைஸ் சாப்பிட மாட்டாங்க. இதை நல்லா ரைஸில் மிக்ஸ் பண்ணிடுங்க. இதை மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். கையில் வந்து முள் குத்திரும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே ஹேண்ட் பண்ணுங்கள். இது இந்த இடையில தலைமை பாருங்கள், நல்லா மீன் சாப்பிட்டுட்டு இருக்கான். அவன் விளையாமல் பார்க்குறான். அப்புறம் இந்த தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இந்த தண்ணியை இந்த ரைஸில் மிக்ஸ் பண்ணிடுங்க. இதை சும்மா வச்சாலுமே அவங்க ரொம்ப விரும்பி குடிப்பாங்க. அதனால் நான் இதை தூர போட மாட்டேன். மிச்சம் வர தண்ணியை நான் வச்சுருவேன். அதையே அவங்க பிடிச்சிருவாங்க. இது நல்லா மீனும் ரைஸு அந்த வாட்டர் இதெல்லாம் நல்லா கரெக்டான பக்குவத்தில் நீங்கள் விரவி கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க. இந்த வந்துட்டாரு பப்பு. பப்புக்கு இன்றைக்கி ரொம்ப பசி. இல்லைன்னா கீழே வச்சு தான் சாப்பாடு கொடுப்பேன். அவன் ஸ்டவ் பக்கத்துலேயே உட்காந்துட்டான். சரி, ரைட்டு. எங்கள் வீட்டில் வந்து 8 பூனை இருக்குது. நான் ஒரு நாளைக்கு 2 நேரம் இந்த ரைஸ் வைப்பேன். காலையில் ஒரு 11 o'clock, அதுக்கப்புறம் நைட்டு ஒரு 8 o'clock. இதை 2 நேரம் கொடுக்கறதுனால அவங்க நல்லா ஹெல்த்தியாகவும் ஸ்ட்ராங்காகவும் இருப்பாங்க. நல்லா விளையாடுவாங்க. முடி கொட்டாது, நல்லா ஷைனிங்காக இருக்கும். அவங்க வெளியே போய் சாப்பிடவும் மாட்டாங்க. நம்மள்ட்ட தான் வந்து சாப்பாடு கேட்பாங்க. அப்புறம் ஈவினிங் வந்து ப்ரெட்டு, பிஸ்கெட் பாலில் ஊற வச்சு கொடுப்பேன். இதுதான் இவங்க சாப்பாடு. அப்புறம் இவங்களுக்கு இடையில வந்து கேட் ஃபுட்டும் கொடுப்பேன். அதுவும் சாப்பிடுவான். பார்த்தீங்களா, இவ்வளோ அழகாக விரும்பி சாப்பிட்றான். இதே மாதிரி உங்கள் பூனைகளுக்கும் கொடுங்க. நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது உங்களுக்கு பட்ஜெட்லேயும் கம்மியாக இருக்கும். அதிகமான செலவும் கிடையாது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.